என்னோட ரெகுலர் வியர் பேங்கிள் கலெக்ஷன் என்ன மாதிரியான பேங்கிள்ஸ் எல்லாம் நான் வச்சிருக்கேன், எப்படி ஆர்கனைஸ் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இது. இப்போதைக்கு என்கிட்ட அதிகமா இருக்க கலெக்ஷன் சொல்ல போனா ரெயின் டிராப் பேங்கிள்ஸ் தான். பேங்கிள்ஸ்க்குன்னு ஸ்டாண்ட் வாங்கி வைக்கிறத விட இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கி ஆர்கனைஸ் பண்ணோம்னா நீட்டாவும் இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாவும் இருக்கும் எடுக்கிறதுக்கு. நான் வச்சிருக்க ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து ஒரு ஹேண்ட் அளவுக்கு நல்லா பெருசா இருக்கும். 4 ராடு வரும். இதுல ஒரு செட்டு பேங்கிள் 99 rupees அப்படிங்கறனால என்னால முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வச்சிருக்கேன். இது எல்லாமே மயில் குட்டி பொட்டிக்கு அப்படிங்கிற பேஜ்ல இருந்து தான் வாங்கியிருந்தேன். பாக்ஸும் சரி, வளையலும் சரி. இந்த கலெக்ஷன்ஸ்ல கொஞ்சம் லீஃப் கட் பேங்கிள்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ளவர் கட் பேங்கிள்ஸுமே இருக்கு. 20 டசன் சேர்த்து வாங்கும் போது 1 கிராம் சில்வர் காயின் ஃப்ரீயா கொடுப்பாங்க. இந்த பாக்ஸ் ஃபுல்லா 20 டசன் நம்ம ஆர்கனைஸ் பண்ணலாம். எல்லாமே மயில் குட்டி பொட்டிக்ல தான் வாங்கியிருந்தேன். டீடைல் எல்லாம் ஸ்கிரீன்ல கொடுத்துறேன்.